ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்காகனா, நமக்கு வீட்டுக்கு தேவையான கிச்சன் கேஜெட்ஸ் வந்து நம்ம வாங்கியிருக்கோம். எங்கே வாங்கியிருக்கோம், நமக்கு வந்து மலிவான விலையில் எங்கே கிடைக்கிது அப்படின்ற விஷயத்தை வந்து நம்ம வந்து டோட்டலாக இந்த வீடியோ மூலிமா நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம எந்த இடத்துல வாங்கணும், ப்ளஸ் வந்து அந்த பொருள் நம்ம எதுக்காக யூஸ் ஆகுது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15-20 பொருட்கள் கிட்ட நாங்கள் வாங்கியிருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2000 கிட்ட தான் வந்தது ப்ரைஸ். 2500 கிட்ட வந்தது. ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப ரேட்டு கம்மியாக வாங்கியிருக்கோம். நம்ம ஆன்லைனில் ஃப்ளிப்கார்ட், அமேசானை கம்பேர் பண்ணுறதை விட இது ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றத ரியலைஸ் பண்ணதுனால நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவோம் இந்த பொருட்கள்லாம். ஸோ அந்த பொருட்கள்லாம் இப்போ நான் காட்ட போகிறேன் உங்களுக்கு. ஸோ என்ன அப்படின்றத பார்க்கலாம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே, ஏன்னா நம்மளோட ஃபாலோ பண்ணுறவங்க வந்து என்னோட ஏஜ் கேட்டகரி ஒரு 30+ அப்படி தான் இருக்கீங்க. ஸோ 30+ கல்யாணம் ஆனவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ பெரியவங்க பார்க்குறீங்க அப்படின்னா கூட உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வந்து நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ எங்கே வாங்குறீங்க, எங்கே வாங்கணும் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். ஸோ அதை பார்த்துடலாமா? ஓகே கைஸ், அதை அப்படியே இப்படி தள்ளுங்க. இது எல்லாம் தான் கைஸ் பாருங்கள். ஸோ இது எல்லாமே நம்ம இப்போ அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து நம்ம சாப்பர், இது வந்து நம்ம வெஜிடபிள் கட்டுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல என்ன கலர், இது க்ரீன் கலரில். ஸோ இது வந்து மெட்டீரியலும் நல்ல குவாலிட்டியாக இருக்குது, மூடியும் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இது நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுனா, உள்ளே வந்து நம்ம அந்த பிளேடு ஒன்று தனியாக இருக்கும். ஸோ இதை நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு அது மேலே நம்ம இதை வந்து லாக் பண்ணிடலாம். லாக் பண்ணிட்டதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு சிம்பிள் தான். லாக் பண்ணிட்டாலே போதும். லாக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நம்ம இதை பிடிச்சி இருந்தாலே போதும். உள்ளே நம்ம தேவையான கட் பண்ண வேண்டிய பொருட்களை உள்ளே போட்டு நம்ம இதை இருந்தாலே போதும், சாப் பண்ணிடும். ஸோ லுக்காகிறது ஜஸ்ட் 100 rupees தான். இதை வந்து நம்ம ஆன்லைனில் வாங்க கூட 150 சம்திங் அந்த மாதிரி ரேஞ்சில் போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஸ்பூனு, கரண்டி, இல்லை நைஃப் இந்த மாதிரி பொருட்கள்லாம் வைக்கிறதுக்கு ஒரு ஹோல்டர் மாதிரி இருக்குது. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 50-60 சம்திங் அந்த ரேஞ்சில் வந்து நல்லா, இதுவும் நல்லா க்ரீன் கலரில் நல்லா சூப்பராக இருந்தது. அதை நான் பிடிச்சிருந்தது. மெட்டீரியலும் நல்லா லுக்காக இருக்குது. ஸோ அதனால் வாங்கிக்கணும், நல்லா குவாலிட்டியாக இருந்தது. அதனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, கிச்சனுக்கு வந்து நம்ம துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற டவல்ஸ் மாதிரி. ஸோ இது வந்து ஒரு 7-8 பீஸ் வந்துருந்தது. இது வந்து ஒரு 30 rupees சம்திங் ஏதோ சொன்னாங்க. ஸோ அதுவும் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துங்க. நம்ம வந்து இப்போ அந்த சிக்கன் இல்லை ஃபிஷ்ஷஸ்லாம் நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா மேலே ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு சிலிக்கான் மெட்டீரியல் இருக்குது. ஸோ இதை வச்சு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் ஆயில் எடுத்து. ஏன்னா ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது, நம்ம மைல்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது. ஸோ இதுவும் பர்ச்சேஸ். இது வந்து 20-30 அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. அதுக்கு அடுத்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து நம்ம வந்து தயிர் கடையிறது, இல்லை மேஷர், அதாவது முட்டை, தயிர், மோர் இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம கடையிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 80 or 100 சொல்லியிருந்தாங்க. ஸோ ஜஸ்ட் ஒன்றும் இல்லை, இது வந்து பிடிச்சி நம்ம ப்ரெஸ் பண்ணாலே போதும், அது ஆட்டோமேட்டிக்காக சுற்ற ஆரம்பிச்சிடும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து லெமன் ஸ்க்யூசர் வாங்கியிருந்தோம். ஸோ லெமன் ஸ்க்யூசர் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்லேயும் இருந்தது. பிளாஸ்டிக்கில் வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் அவ்வளோ நல்லா இல்லை. அது வந்து 50 சம்திங் சொன்னாங்க. இது வந்து 100 rupees தான். ஸ்டீலில் இருந்தது. ஸோ நல்லா குவாலிட்டியாக நல்லா வெயிட்டாக இருந்தது. ஸோ நல்லாயிருக்கு. ஸோ இது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஆயில் வந்து ஸ்ப்ரேயர் வாங்கியிருந்தோம். ஸோ இப்போ நம்ம ஆயில் வந்து நம்ம மேலே தெரிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா இருக்குது. ஸோ இதுவும் ஒரு 10-20 சம்திங் அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. ஐஸ்கிரீம் மோல்டு ஒன்று வாங்கியிருந்தோம். சரி, ஐஸ்கிரீம் மோல்டும் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இது வந்து 100 rupees. இது 4 பீஸ் நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் 4 பேர் தான் இருக்காங்க. ஸோ இது எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வீட்லேயே செஞ்சது. ஸோ நல்லாயிருக்கு. ஜஸ்ட் பனானாவும் ஏதோ போட்டிருக்காங்க, எனக்கு தெரியல என்ன போட்டிருக்காங்கன்ட்டு. சுகர்லெஸ் ஐஸ், சக்கரை போடலையா, முக்கியமான விஷயம். ஸோ நம்ம அடுத்த பொருளுக்கு போயிடலாம். இது அடிசிவ் வால் மவுண்டர். இது நம்ம அதாவது இப்போ ஏதாவது பொருள் கீ செயின் மாட்டுறதுக்கு இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இதுவும் வந்து 40-50 அந்த ரேஞ்சில் தான் சம்திங் சொன்னாங்க. ஸோ இதுமாதிரி போனீங்கன்னா பல்காக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து க்யூப் என் பொண்ணு ஆசையாக கேட்டிருந்தா, அப்பா எனக்கு வேணும்ப்பா சொல்லி. ஸோ அவளுக்காக நம்ம இதுவும் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இது வந்து 120 சொன்னாங்க. இது வந்து பிளாஸ்டிக் வந்து கொஞ்சம் சிலிக்கான் மாதிரி இருக்குது. ஸோ நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இது கேக்டஸ் வந்து நம்ம ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா 500 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. 500-550 அந்த ரேஞ்சில் இருக்குது. இது வந்து நம்ம வந்து வாங்கினது வந்து 350 தான் வாங்கினோம். ஸோ இதுவும் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அதுக்குள்ளே இதை நல்லா சேட்டப் பண்ணி நாசம் பண்ணிட்டாங்க. ஹலோ, மியூசிக்லாம் கூட கேட்கும் இதில். பசங்க நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க இந்த இதுவுக்கு.
சரி ஓகே, இது வந்து 350 வாங்கணும். ஸோ இதுவும் வந்து இப்போ உங்கள் பசங்களுக்கு தேவை அப்படின்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அடுத்த பொருளை பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து அடுத்தது வந்து ஜூஸ் மேக்கர், அதாவது இப்போ சாத்துக்குடி புளியறதுக்காக யூஸ் பண்ணுறது. இது வந்து 50 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தோம். இதுவும் நல்லா இருந்தது. ஸோ குவாலிட்டியாக எல்லாமே மெட்டல், அந்த பிளாஸ்டிக் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம பார்த்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கு அடுத்தது ஃபைனலாக வந்து இதுவும் நிறைய பேருக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் தான். நம்ம கிச்சனுக்கு வந்து வெசல் வாஷ் பண்ணுறோம் பார்த்தீங்களா. ஸோ வெசல் வாஷ் பண்ணுறதுக்கு வந்து கீழே வந்து நம்ம ஆயில், லிக்விட் ஆயில், அதாவது சோப் ஆயில் வந்து நம்ம ஊற்றிக்கிட்டு மேலே வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணாலே போதும், ஆயில் இது அப்சர்வ் ஆகி நம்ம வெசல் வாஷ் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது, மெட்டலும் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இது வந்து வாங்கினது வந்து 100 ருபீஸ்க்கு நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம். ஃபைனலாக வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை காட்ட போகிறேன். எஸ், நமக்கு வந்து சாப்பிங்காக நம்ம வந்து ஒரு நைஃப் ஒன்று வாங்கியிருக்கோம், சாப்பர் வாங்கியிருக்கோம். நைஃப் இல்லை, சாப்பர் வாங்கியிருக்கோம். ஸோ இப்போ தான் அன்பாக்சிங் பண்ண போகிறேன். தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஓ மை காட், பாருங்கள், சாப்பர் நல்லா பயங்கரமாக ஷார்ப்பாக இருக்கா போல். இது வந்து பார்த்திங்கன்னா 250க்கு பர்ச்சேஸ் பண்ணேன். ஆன்லைனில் பார்க்கும்போது ஒரு 350, 400, 500, 600 அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. ஸோ இது வந்து நல்ல ஹேண்டியாகவும் இருக்குது, நல்ல லுக்காகவும் இருக்குது. ஸோ கலரும் நல்லா இருக்குது. ஸோ அதனால் பர்ச்சேஸ் பண்ணோம். இது பத்திரமா எடுத்து வச்சுருக்கேன். 250க்கு பர்ச்சேஸ் பண்ணது இது. குழந்தைங்கிட்ட சேஃபாக இருக்கணும். அவ்வளோதான் கைஸ். அடுத்தது வந்து ஃபைனலாக லாஸ்ட்டாக ஒரு சின்ன ஒரு நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது, தண்ணி வந்து நம்ம பம்ப் பண்ணி எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு இதுதான் இது. இதுவும் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது. நம்ம வெளியில் வாங்குற மாதிரி இல்லை, லோக்கலில் வாங்கினீங்கன்னா அந்த குவாலிட்டி இருக்காது. ஸோ இது வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இதுவும் வந்து 80, 100 அந்த ரேஞ்சில் தான் வாங்கணும் நம்ம. அவ்வளோதான். ஃபைனலாக வந்து இதுவும் பார்த்தாச்சு. ஃபைனலாக எல்லாமே பார்த்தாச்சு. இது கடைசியில் நம்ம வெசல் பேஸ்கெட் வாங்கியிருக்கோம். வெசல் பேஸ்கெட் வந்து நம்ம ஆன்லைனில் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா 350, 400 அந்த ரேஞ்சில் இருந்தது. இது வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணது 280க்கு. ப்ரௌன் கலரு, நல்லா லுக்காகவும் இருந்தது, நல்லா சின்ன காம்பேக்டாகவும் நல்ல லுக்காக இருக்குது. மெட்டலும் நல்ல குவாலிட்டியான சிலிக்கான் மெட்டல் மாதிரி இருக்குது. ஸோ அவ்வளோதான் கைஸ். இது எல்லாமே நம்ம எங்கே பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்ம சவுகார்பேட்டில் தான் பர்ச்சேஸ் பண்ணோம். சவுகார்பேட்டில் வந்து காசி செட்டி ஸ்ட்ரீட்டில் வந்து இது நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம். காசி செட்டி ஸ்ட்ரீட்டில் போனீங்கனாலே குழந்தைங்களுக்கும் ப்ளஸ் வந்து இந்த மாதிரி கிச்சன் கேஜெட்ஸ், ஹோம் அப்ளையன்ஸ் இது எல்லாமே அங்கே கிடைக்குது. ஸோ எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தான் இருக்குது. சில கடைக்கு போனீங்கன்னா ஃபிக்ஸட் ப்ரைஸ்னு சொல்லிடுவாங்க, குறைக்க மாட்டாங்க. சில கடைகளில் இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் சொல்கிறதும் ஜென்யூனாக சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு தேவை அப்படின்னும் போது நீங்களும் வந்து காசி செட்டி ஸ்ட்ரீட்டில் போய் வாங்குங்க. ஆன்லைனில் கம்பேர் பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு பாருங்கள் அங்கே என்ன ரேட்டில் இருக்குது அப்படின்றத பாருங்கள். அதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து பொருளெல்லாம் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக அங்கே போய் பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் அங்கே இருக்குது. அங்கே இருக்க பொருள் தான் நம்ம ஆன்லைனில் வருது. ஸோ அதனால் நீங்கள் டேரெக்டாக போய் வாங்கினீங்கன்னா மணியும் சேவ் பண்ணலாம், உங்கள் வீட்டையும் நீங்கள் அழகுப்படுத்திங்கன்னா நல்ல தேவையான பொருளை வாங்கிக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இப்போ நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஸ்பெஷல் தேங்க்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. என் பொண்ணு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. பாய் கைஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் சொல்லுமா, எல்லாருக்கும் பாய் சொல்லு. பாய் பாய் கைஸ், நீங்கள் வாங்க. எல்லாருக்கும் அடுத்த வீடியோ சந்திக்கிறோம் கைஸ். மிஸ் யூ. நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் வந்து ஒரு அப்டேட் இருக்குது, அதை நான் அப்புறமா சொல்கிறேன். ஸோ அது நான் இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோ